ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால் ஒரு 1:2 தான் நண்பா. எதிர் டீம் என்ன சொல்கிறது நண்பா, ஒரு பொண்ணு நண்பா. அந்த பொண்ணு நாங்கள் வந்து ரெண்டு பேராக 2:2 போகலான்னு சொன்னோம் நண்பா. அந்த பொண்ணு இல்லை 1:1 பண்ணுவாங்க, முடிஞ்சால் நான் அடித்து காட்டுங்க அப்படி இப்படின்னு வாயை விட்டுச்சு. சரின்ட்டு நானும் நூப்பு நானும் ஃபஸ்ட்டு ஏறி நாக் ஆகிட்டேன் நண்பர்களே. நம்ம டீம்மேட் ஆள் இருக்கார், அவர் அடிப்பாருன்னு தெரில. ஆனால் அந்த பொண்ணு சொல்லி பார்த்தா வேறு மாதிரி அடிச்சிச்சு நண்பா. ஒன் டாப் தரமாக அடிச்சிச்சு. நம்மளும் ஒன் டாப் அடிச்சிருக்கு நண்பா. ஆனால் நம்ம ஆக்ராட் தூந்து போகிறோம். சரி விடுங்க, அதை பார்த்தேன் நண்பா. வேறு மாதிரி அந்த பீசஸ் டூஸ் ஒன்றுலே விளையாட்டு நண்பா. சாரி நண்பா, விடுங்க நண்பா. இப்போதான் யூடியூப் சேனல், புது சேனல், சரிங்களா. பீசஸ் 1 அந்த மேட்ச்சில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், தரமாக ஒன் டாப் தான்ன்ற மாதிரி ஏறிக்கொண்டே இருக்கிறோம் நண்பா. ஆடம் கேரக்டர் ஒருத்தர் வந்திருக்காரு கூட, அவரும் ஓரளவுக்கு ரேஞ்சு கொடுத்து ஆடினார் நண்பா. நம்ம இந்த மேட்ச்சில் ஒன் டாப் தான் பார்க்க போகிறோம். ஒன் டாப் எங்கெல்லாம் அடிக்கிறேன்னு கேட்டால் அடிக்க முடியல நண்பா. நீ தலை காட்ட மாட்டேற நண்பர்களே. தலை சாவு சரி நண்பா, சாவில் அரே பாய் மார்க்கத்தை பாய். அரே பாய் மாரோ பாய்னு எங்கே அடிக்கிறான், நம்மள அடிச்சு போட்டுருவ பொழுது. அடே அஷ்டலே ரிவே பாய் பார்த்த பாய். போடு வேட்டி சுட்டா முருக சாப்பிடத்தான் இருக்கு, ஆஹா மணக்குதேன்ற மாதிரி தான் நண்பா. கேமிங் டைமில் டைலாக் நம்ம எடுத்தாச்சு, சரிங்களா. இந்த வீடியோவில் நம்ம ஒன் டாப் அடிக்க முடியுமா பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி தான். நம்ம என்ன கண் எடுக்கலாம், சரி ஓகே, இந்த போதும். இதே நம்மளை அழுத்தி பிடிச்சி தூக்கிட்டோம் நண்பா. அந்த பொண்ணு வேறு மாதிரி ஆடுது நண்பா. அது என் பொண்ணுலாம் இல்லை நண்பா, ஒரு பொண்ணு தான் நண்பா. பொண்ணுனா இந்த எனக்கு 1v1 ஒரு டைம் ஆடிச்சு நண்பா. அப்போ அதுவும் அடிச்சிருச்சு நண்பா, வாய் விட்டு சவால் விட்டுச்சு. என்கிட்ட அப்போ கஷ்டம் இல்லை, இப்போ கஷ்டம் இருக்குது. முடிஞ்சால் இப்போ வந்து அடிச்சு காட்டுன்னு சொல்லி நான் 1v1 தான் நண்பா கிரியேட் பண்ணேன். அந்த பொண்ணு இவனை இன்வைட் பண்ணி விட்டுருச்சு. ஏன்னு கேட்டால் தெரியல நண்பா, அவனுக்கு சொல்லி கொடுக்குறதுக்காக என்னன்னு தெரில நண்பா. எதாக இருந்தாலும் அடிக்கலாம் நண்பா. அங்கங்கே கட் பண்ணியிருப்பேன் நண்பா, ஏன்னா அதிக நேரம் போயிடுச்சு நண்பா, சரிங்களா. 1v1 2 மாதிரி வெறித்தனமாக அடித்தாச்சு. 2v1 தான் நண்பா இந்த வீடியோவில். இப்போ நண்பா இந்த ஆடும் வந்து நம்மளுக்கு வேணுமே குறுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறான் நண்பா, ஏன்னு தெரில. மாட்டி விட்டுங்க குளோவில். மாட்டுன்னு அங்கே கட்டுறா வராதுடாடி. சரி ஆடும்னு மரியாதை கொடுத்தா நம்ம அடிக்கிற டைமில் கரெக்டாக முன்னாடி குளோவில் போடுறதும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறான் நண்பா. அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு பார்த்தேன் நண்பா பயந்துருச்சு, ஏன்னா 2 மேட்ச் வந்துட்டுன்னு பயந்துருச்சு, பயம் வந்துருச்சு. சரி நண்பா, இப்போது தலையை காட்டுறீன்னா காட்டல. ஆனால் லேடி கேரக்டரு எங்கே போயிட்டாங்க எங்கள் நண்பா. ஒன்றுமே பார்த்துங்களா, ஆளே காணோம், ஒளிஞ்சு ஆடுறாங்க தெரியுது. அது மட்டும் ஆள் எங்கே இருக்கு, வா முன்னாடி வா, தலையை காட்டு, தலை உடச்சிட்றன்ற மாதிரி வேறு மாதிரி ஆடி இருப்போம். போடு எங்கே இருக்க, அடியே வாடி, என்ன இப்படி பண்ணுற நண்பா. நீங்கள் ஒன்றும் தப்பு நினச்சிக்காத, நான் அவங்கள ஒன்றும் வாடி போன கூப்பிடலாம். நான் லேடி கேட்டு தான் சொன்னேன், சரிங்களா. ஓகே, அதை போகிறாங்க. அவன் ஐயோ அந்த பொண்ணு நல்லா ஓடி ஒழிஞ்சிது நண்பா. எங்கே ஓடி ஒழிஞ்சிக்கிச்சு. நம்ம மெடிக்கிட்ட போட்டு ஏறுவோம், சரிங்க நண்பா. மெடிக்கிட்டு வேறு இல்லை, ஒன்று இருக்குது. ஓகே, பிரச்சனை இல்லை. எங்கே இருக்குன்னு தெரியலையே. கம்மிங் இந்த வெயிட் கர்த்தோ கம்மிங். எங்கள் ஆளை காணும் நண்பா, எங்கே போச்சுன்னு தெரியல. நானும் சுற்றி அதான் இருக்குது நண்பா, வந்துருச்சு. அவன் நம்மளுக்கு டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு. 137 ஹெச்பி தான் இருக்குது. ஏன்னா அதில் பார்த்து சொல்கிறேன் பார்த்தா நண்பா. யாரும் தலை காட்டுறியாட்டா, சரியாக தலை காட்டல நண்பா. இப்போ வா, எங்கே நண்பா, ஜோன் அவுட்னு நினைக்கிறேன். இதாக வருது, போடு. தலையை தெரிச்சிச்சு நண்பா, அடிச்சாடி. அடடா உள்ளே போக முடியல. லூட்டு போயிருக்கலாம்னு நினச்சா லூட்டு போயிருக்க முடியல. சரி ஓகே நண்பா. இப்போ நாங்கள் ஒரு 3 வந்துட்டோம். அவங்க 1ல் இருக்காங்க. அவங்க இந்த மேட்ச்சுக்கு போய் அடிப்பாங்களா, விட்டா சவால் ஜெயிக்குமான்ற மாதிரி தான். எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு நண்பா. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து நம்மளை அடிச்சுட்டு என்ன வாய் பேசுதுன்னா என்ன நண்பா சொல்கிறதுன்ற மாதிரி தான். ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச் தோற்றுட்டு நண்பா, அது வச்சு கலாச்சி ஓட்டுன்னு ஓட்டிச்சு நண்பா. அப்போ என்கிட்ட கஷ்டம் இல்லை, அதனால் இப்போ ஒரு கஷ்டம் இப்போ டாப்அப் பண்ணி 100 டைமண்ட் போட்டு ஒரு கஷ்டம் எடுத்து டாப்அப் பண்ணேன். 1v1 போகலான்ட்டு கூப்பிட்டேன் நண்பா. ஆனால் நாங்கள் வந்து ஒருத்தனாக தான் சிங்கிளாக இருந்தேன். அந்த பொண்ணை ஒருத்தன் இன்வைட் பண்ணிடுச்சு, நான் ஏன்னு தெரில. சரிங்க நண்பா, நான் ஓகே நண்பா. இந்த வீடியோவில் வேறு மாதிரி இருக்கும். என்ன நண்பா ஜோன் அவுட்டா, அடப்பாவி என்ன நண்பா இது. ஒன் டாப் அடித்து தாறுமாறாக பண்ணலான்னு பார்த்தா ஒரு இங்கே பாரு நண்பா, கெர்னெட்டை தூக்கி போட்டுன்னு கிடக்குறான் பாட்டு பையன். அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில நண்பா, தூக்கி வீசின்னு கிடக்குறான். அந்த பொண்ணு சொல்லிடுச்சு போலது நண்பா, இது மாதிரி பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு. ஏன்னா அவன் கூப்பிட்ட டீம்மெட்டு தான் நண்பா இவன், சரிங்களா.
ரொம்ப இடத்துல பேச தெரியாமல் பேசியிருப்பேன் நண்பா, அதை விடுங்க. ஓகேவா, என்ன அப்படி வளர்றான் அப்படின்னு நினைக்காதுங்க. எப்படா முடிச்ச அப்படின்னு கேட்டால் நான் முடிக்கவே இல்லை. அவன் நம்பால் அடிச்சிட்டான். 1 டாப் முடிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு பெரிய ஆளான்னு பார்த்தா அப்படிலாம் தெரியலையேடான்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம வீடியோ அந்த இடத்துல கட் பண்ணி போட்டிருக்கோம் நண்பர்களே. ஏன்னா அதிக நேரம் வீடியோ ரெக்கார்ட் ஆகிடுச்சு. மேட்ச் அவள் ஒழுங்காக சரியாக ஏறலை நண்பா. அங்கே பார்த்தீங்களா அங்கே ஒளிஞ்சு சர்வே பண்ணுற மாதிரி விளையாடுங்களா. என்ன பயம் வந்துச்சா என்னன்னு தெரியல நண்பா. மெடிக்கிட்டே போடாமல் போடு தலை தெரியும். இனிமேல் சவால் விடுவோன்ற மாதிரி தான் அடி. நான் அடிச்சுட்டு எமௌண்ட் போடுவேன் நண்பா. ஏன் நான் தேவையில்ல நண்பா. சரிங்களா, ஒருத்தர் செஞ்சு தப்பு இன்னொருத்தர் செய்யக்கூடாதுன்றதுனால தான் நான் எமௌண்ட் போடல. இல்லைன்னா போட்டிருப்பேன். சரிங்களா, இப்பொழுது சரியாக ஏறிக்கொண்டே இருக்கிறோம். எங்கள் ஆளை காணோம். கட் பண்ணிட்டு நண்பா. ஏன்னா கொஞ்சம் அதிக நேரம் ஆயிடுச்சு. ஆளே வரல. பார்த்துக்கலாம், அவன் இடத்துல அங்கே தான் இருக்கா. சர்வே பண்ணுறலான்னு தெரில நண்பா. குளோவால் இதாக இருக்கா. போடு ஆட்ட மிஸ்ஸிங் நண்பா. இந்த விட்டுங்க நண்பா. இப்போ வா. நாங்கள் புளிங்கோ நண்பா. வீட்டு மேலே ஏற்ற நண்பா. பார்த்தீங்களா இல்லை நண்பா, அப்படி வர்றான்ற மாதிரி தான் ஏறியாச்சு. கிரனைட்டு குக் பண்ணுற பார்த்தியா நண்பா. உனக்கு போடு தலையை தேய்ச்சிச்சு. ஓகே நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க. பாய் நண்பர்களே.